அன்னையே சகாயத்தாயே. திரு இதயத்திற்கு மனுக்குள்ளத்தை நாம் ஒப்பு கொடுத்து செல்வோம். மிகவும் மதுரம் நிறைந்த இயேசுவே, மனுக்குள்ளத்தின் இரட்சகரே, உமது பீடத்தின் முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து கிடக்கும் அடியார்கள் பேரில் உமது கண்களை திருப்பியருளும். நாங்கள் தேவரீருக்கு சொந்தமானவர்கள், உமக்கு சொந்தமானவர்களாகவே இருக்கும்படி ஆசையாகவே இருக்கின்றோ. இன்னும் அதிக உண்மையாய் தேவரீரோடு ஒன்றித்திருக்கத்தக்க உங்களில் ஒவ்வொருவரும் எங்கள் மனதார எங்களை இன்றைக்கு உம்முடைய திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கின்றோ. சுவாமி, மனிதருக்குள்ளே அநேகர் தேவரீரை ஒருபோதும் அறிந்ததே இல்லை. வேறு அநேகர் உம்முடைய கற்பனைகளை எண்ணிந்தித்து பழித்தும் உம்மை வேண்டாம் என்று தள்ளிவிட்டார்கள். ஓ மகா தயாளம் நிறைந்த இயேசுவே, இவர்கள் எல்லோர் மீதும் இரக்கமாயிரும். இவர்கள் எல்லோரையும் உமது திரு இதயத்தில் இழுத்தருளும். ஆண்டவரே, உம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் என்றும் பிரம்மாணிக்கமாயிருக்கும் விசுவாசிகளான கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமே அன்றி உம்மை விட்டு பிரிந்து போன ஊதாரி பிள்ளைகளுக்கும் தேவரின் ராஜாவாக இருப்பீராக. இவர்கள் எல்லோரும் பசியாலும் துன்பத்தாலும் வருந்தி சாகாதபடி தங்கள் தகப்பன் வீட்டுக்கு சீக்கிரத்தில் வந்து சேரும்படி கிருபை செய்வீராக. அபத்த பொய்க் கொள்கைகளால் ஏமாந்து போயிருப்பவர்களுக்கும் ரோதத்தால் விறகிருப்பவர்களுக்கும் தேவரீர் ராஜாவாய் இருப்பீராக. எங்கும் ஒரே மெய்ப்பன் ஒரே மந்தையுமாயிருக்கும்படி இவர்கள் எல்லோரையும் சத்தியத்தின் துறை முகத்திற்கும் விசுவாசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் அழைத்து கூட்டி சேர்த்தருளும். இவர்களை ஞானத்தின் பிரகாசத்திற்கும் இறைவனின் அரசிற்கும் அழைத்தருளும். சுவாமி, முற்காலத்தில் தேவரீரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாயிருந்தவர்களின் பிள்ளைகளின் பேரில் உமது கருணை கண்களை திருப்பியருளும். உமது திருரத்தம் அவர்களின் இரட்சணத்துடையதாகவும் சீவியத்துடையதாகவும் ஸ்நானமாக அவர்களுக்கு உதவ கடவதாக. ஆண்டவரே, உம்முடைய திருச்சபை அபாயத்திலிருந்து பாதுகாத்து திண்ணமான சுயாதீனத்தை அதற்கு கட்டளையிட்டருளும். சகல நாட்டு மக்களுக்கும் ஒழுங்கு கிரமத்தையும் சமாதானத்தையும் தந்தருளும். இப்பூமியில் 1 கோடி முனை முதல் 1 கோடி முனை மட்டும் ஒரே குரலில் சத்தமா நமக்கு ரட்சணியம் கொண்டு வந்த திவ்ய இருதயத்திற்கு தோத்திரம் உண்டாவதாக. மகிமையும் வணக்கமும் சதா காலம் வருவதாக என்ற புகழ் விடாது சப்தித்து ஒழிக்க கடவதாக.